நம்ம டீ குடிக்கிறத கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. ஒரு சேஞ்சுக்கு இந்த கலர்ஃபுல்லாக இருக்க ஹைபிஸ்கஸ் டீ ட்ரை பண்ணலாமா? நம்ம ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வெயிட் ஒரு சின்ன கதை சொல்கிறேன். அது என்னென்னா, இந்த செம்பருத்தி செடி வளர்ந்த கதை தான். எனக்கு செம்பருத்தினா ரொம்ப பிடிக்கும். நாங்களும் செடி வாங்கிட்டு வந்து வைப்போம், வளரும், கொஞ்சத்துலேயே காஞ்சிடும், இல்லைன்னா பூச்சி வந்து செடியே அழிஞ்சிடும். அப்படியே ஒரு 10 டைம்ஸ்க்கு மேலே நாங்கள் வச்சுட்டோம், வளரவே இல்லை. இப்போ இருக்க இந்த செடி வச்சு ஒரு 5 months மேலே ஆகுது. நல்லபடியாக இப்போ வளருது. டெய்லி ஒரு 10 to 15 ஃப்ளவர்ஸ் ஆச்சு இந்த செடியில் இருக்கும். ஒரு க்ரீன் செடியில் ரெட் கலர் பூ பார்க்கும்போது ஒரு ஹாப்பி அண்ட் பீஸ்ஃபுல் லைஃப் எனக்கு கிடைக்கும். சரி போதும், வாங்க ரெசிபிக்குள்ளே போவோம். நான் ஒரு 4 பூ எடுத்திருக்கேன். ஒரு 3 பேர் குடிக்கிற மாதிரி 3 கிளாஸ் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விடணும். தண்ணி நல்லா கொதித்த பிறகு ஹைபிஸ்கஸ் பெட்டல்ஸ் எடுத்து போட்டு ஒரு 1 minute ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு வேணும்னா வெல்லம் ஆர் ஹனி ஆட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரெயின் த டீ இன்டு அ கப். ஒரு டார்க்கர் கலரில் இருக்கும். இப்போ நம்ம லெமன் ஸ்க்வீஸ் பண்ணும்போது நேச்சுரல் ரெட் கலர் வந்துடும். திஸ் டீ சப்போர்ட்ஸ் டு மெயின்டைன் அவர் ஹார்ட் ஹெல்த் அண்ட் ஹெல்ப்ஸ் டு கண்ட்ரோல் ஹை பிளட் ப்ரெஷர். ரிச் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால க்ளோயிங் ஸ்கின்க்கும் ஹெல்ப் பண்ணுது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.